என்னங்க அங்க ஒரே கூட்டமா இருக்கு. காவாலி பயிலுக கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ அடிச்சு அளவச்சு அமிச்சிட்டாங்க. ஏமா இங்க வாங்க. ரவுடி பசங்க கலாய்ச்சிட்டாங்க. பார்க்க கொரியன் கேர்ள்ஸ் மாதிரி இருக்கீங்க. ஏன் இப்படி கோலையா இருக்கீங்க? என் ஏரியா கேர்ள்ஸ் மேலேயே கை வச்சிட்டாங்க. என் கூட வாங்க. என் ஒரு முகத்தை தானே பாத்துருக்கீங்க, இன்னொரு முகத்தை பார்த்தது இல்லையே. அந்த முஞ்சாவது நல்லா இருக்குமா? ஏன்டா கரைச்சா மண்டை, எவன்டா இதுல உங்களுது? நாங்க தான் உங்களுக்கு இல்ல. அப்படியா? கேர்ள்ஸ் ஒரு 3 ஸ்டெப் பின்னாடி போங்க. கண்ணை மூடிட்டு 10 எண்ணுங்க. சண்டையில நிறைய பிளட்ஸ் வரும், அதை பார்த்தா பதறிடுவீங்க. கண்ணை மூடுங்க. 110 கிலோ வெயிட் தூக்குற அண்ணே. அண்ணே அடிக்காதீங்கண்ணே. அதான் சண்டை முடிஞ்சிட்டல, இன்னும் என்னடா பார்வை. கேர்ள்ஸ் கொஞ்சம் நவுண்டுக்கோங்க. வா சுருதி போவோம். மான் போல வந்தவனே யாரடித்தாரோ.